எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் வித் மீ சன்ஸ். என்னடா பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா குக்கிங் தான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த டிபார்ட்மெண்ட் தான் நம்ம இது வரைக்கும் வராமல் இருந்தோம். ஸோ அதையும் எதுக்கு விட்டு வைக்கணும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். அண்ட் என்ன ட்ரை பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங் எடுத்த உடனே நம்ம தமிழ்நாடு ஃபுட், இந்தியன் ஃபுட்லாம் இல்லாமல் நம்ம இட்டாலியன் ஃபுட்டுக்கு போயிட்டோம். என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் செய்யலான்னு இருக்கேன். பேர் சொல்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறேன், எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு 500 ml வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு குட்டி போல் சைஸ் அளவு மேக்ரோனி எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி சூடானதுக்கப்புறம் இதை அதில் எடுத்து கொட்டிடலாம். அப்படியே கையில் கொஞ்சமாக சால்ட் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். 15 minutes later. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து கரண்டி வச்சு இப்படி கட் பண்ணோன்னா நல்லா ஈஸியாக கட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஆயில் ஊற்ற மறந்துட்டேன். நீங்கள் வந்து கொதிக்க வைக்கும் போது ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இது மாதிரி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் மெக்ரோனியும் தண்ணியும். அடுத்து வந்து நான் 2 பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அதே மாதிரி 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்துக்கிட்டேன். அதை சுற்றுன்ற பேர் நல்லா கீழே போட்டு மொக்க தான் வாங்கினேன். அடுத்து ஒரு பச்சை மிளகா எடுத்து அதில் வந்து 4 பக்கமும் ஒரு கோடு மட்டும் போட்டு விட்டுட்டேன். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் என்கிட்ட இல்லாத காரணத்தினால நான் வந்து காஞ்ச மிளகாவை எடுத்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிட்டேன். நான் வந்து ஒன்று எடுத்து தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த அந்த பாஸ்தா அது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கார்லிக் வந்து நான் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து ஆனியன் அண்ட் சில்லி அண்டு நம்மக்கிட்ட வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் இல்லைன்றதுனால நான் வந்து காஞ்ச மிளகாவை வெறும் ஜஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். என்னென்ன பண்ணலாம் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சூன் வந்து சமைக்கிறதுக்கு போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 2 ஸ்பூன் பட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருகினதுக்கப்புறம் வச்சுருக்க சாப்டு கார்லிக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கேப்சிகம் எதுவும் ஆட் பண்ணல, பிகாஸ் எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வச்சுருக்க சில்லியே இதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா சுருங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா இது கூட வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சாத பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதையோ ஒன்று ட்ரை பண்ண போயிட்டு அது வரல. ஸோ நான் நார்மலாகவே சொல்லிடுறேன். நான் வந்து இப்போ ஒரு 1 glass ஆஃப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் கிளாஸ் ஆஃப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆளுக்கு செய்கிறன்றதுனால நான் வந்து 1 glass ஆஃப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றலை, பிகாஸ் வந்து தண்ணி ஊற்றாமல் இருந்தால் ரொம்ப க்ரீமியாக வரும். ஸோ அதுக்காக நான் தண்ணி ஊற்றலை. ஸோ இப்போ வந்து இதை நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா பொங்கி வருது. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வீட்டில் என்கிட்ட இந்த இட்டாலியன் மசாலாவும் இல்லாததுனால நான் இருக்கிறத வச்சு இப்போ எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த இட்டாலியன் ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறது வந்து ஒரு சடன் பிளானான்றதுனால நம்மக்கிட்ட இட்டாலியன் மசாலாலாம் எதுவும் வீட்டில் இல்லை. ஸோ நான் இப்போ எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மேகி மசாலா வச்சு தான் மேனேஜ் பண்ண போகிறேன். ஸோ மேகி மசாலா தான் நான் இப்போ அதுக்கு எல்லாம் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அதே மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம வந்து காஞ்ச மிளகாவை நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த சில்லி ஃப்ளெக்ஸ்னால ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது கூட முன்னாடி சொன்ன மாதிரி மேகி மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் மேகி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். வந்து ஒரு கைப்பிடி பெப்பர் நல்லா மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கிறேன்.
இப்போ நான் மேகி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். வந்து ஒரு கைப்பிடி பெப்பர் நல்லா மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளெக்ஸையும் தூவி விட்டுக்கிறேன். சாரி, சில்லி ஃப்ளெக்ஸ். அந்த மேக்ரோனியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு. ஸ்மெல்லும் செம்மையாக இருந்துச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் மசாலாவையும் விடாமல் அந்த ஹாப்பி மாவையும் தூக்கி கொட்டிட்டேன். சாப்பிட போகிறது நான் தானேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வீட்டில் இருக்க எல்லா மசாலாவையும் எடுத்து கொட்டிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு பார் சீஸை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாத்தையும் எடுத்து நம்ம அந்த மெக்ரோனி கூட ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமி ஆகிடுச்சு. அண்ட் ஸ்மெல் சொல்லவே வேணாம், அட்டகாசமாக இருந்துச்சு. எப்போ சாப்பிடுவோன்னு சொல்லி நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் வந்து நான் ரொம்ப க்ரீமியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி க்ரீமியாக வந்துடுச்சு. ஸோ நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். திருப்பி நான் டெக்கரேட் பண்ணுறன்ற பேரில் அந்த சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்து திருப்பி மேலே போட்டுட்டேன். நான் பண்ண தப்பு பெரிய தப்பு இங்கே தான் நினைக்கிறேன். என்ன ஆச்சுன்றத லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. அண்ட் ஐயோ, அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே. கண்டிப்பாக நம்ம அதை சாப்பிட்டே ஆகணுமா நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன். ஸ்மெல் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆவி எப்படி பறக்குதுன்னு பார்த்தீங்களா? செம்ம சூடாக இருக்குது. அண்ட் சூடாக இருக்குது ஸ்மெல்லு. ஸோ நம்ம வந்து இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஜென்யூனான ஃபீட்பேக் தான் சொல்லுவேன். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. நான் வந்து விளையாட்டுக்கு நான் பண்ணன்றதுக்காகலாம் சொல்லலாம். உண்மையாகவே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. என்ன பண்ணலாம், நான் எதிர்பார்த்த மாதிரி க்ரீமியாக இருக்குது. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குது. பட் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா கொஞ்சம் காரமாக இருக்குது. நான் காரம் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் எனக்கு காரமாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல, காரமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நான் சாப்பிட்டு வரேன். டாடா, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.